வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, ஒரு 4 டன் கேசட் ஏசியோட பிசிபி ஃபால்ட்டை பற்றி தான். சேஃப்டி ரொம்ப முக்கியம். சேஃப்டி மெஷர்ஸை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். பாருங்கள், இதுதான் அது. இந்த ஏசி 4 டன் கேசட் டைப் ஏசி. இது அவுட்டோர் ஸ்ப்ளிட்டு தான், ஸ்ப்ளிட் அவுட்டோரு. கேசட் டைப்பு, இதுலேயே ஸ்ப்ளிட் அவுட்டோரு. 4 டன் இது. ஒரே சிங்கிள் கம்ப்ரஸரு, ஃபேன் கண்டென்சர் ஃபேன் மோட்ரு, 2 ஃபேன் மோட்ரு. இன்வெர்ட்டர் மாடல், நார்மல் கிடையாது, இன்வெர்ட்டர் மாடல். எலக்ட்ரிக்கல் எக்ஸ்பென்ஷன் வால்வு டைப்பு. இங்கே பாருங்கள், அதோட ஒயரிங் தான் அது. சிங்கிள் ஃபேஸ் லைன் தான் இது. ஆனால் 3 ஃபேஸ் மாதிரி தெரியும் உங்களுக்கு, ஆனால் சிங்கிள் ஃபேஸ் யூனிட் தான் இது. இங்கே பாருங்கள், வோல்டேஜ் 220 to 240 வோல்ட்டு, 50 ஹெர்ட்ஸு, 28.3 ஆம்ஸ் ரேட்டட் கரண்ட்டு. இது கெப்பாசிட்டி பார்த்திங்கன்னா 14 கிலோவாட்ஸ் போட்டிருப்பாங்க, அதாவது 14,000 வாட்ஸு. 3.5 தான் வந்து ஒரு டன்னு. அதை டிவைட் பண்ணி பார்த்திங்கன்னா 4 டன்னு வரும். எலக்ட்ரிக்கல் வந்து ரொம்ப முக்கியம். எலக்ட்ரிக்கலில் ஒர்க் பண்ணும்போது ரொம்ப சேஃப்டி பார்த்துங்க. அதுக்கான க்ளவுஸ் அதன் இதெல்லாம் கொஞ்சம் மெஷர்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒர்க் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள் பிரேக்கரு. இங்கே பாருங்கள், இந்த பிரேக்கர் இப்போ ட்ரிப்பாக இருந்தது. அந்த பிரேக்கை ஆன் பண்ணிவிட்டேன். ஆன் பண்ணிவிட்டு இப்போ போய் மெயின் சுவிட்சு பார்த்திங்கன்னா இதான் வீட்டுக்குள்ளே. சாரி ஃப்ரெண்ட்ஸ், இன்டோரை வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா அங்கே ஓனர்ஸ் இருந்தாங்க. அது கொஞ்சம் இதான வீடு, அதனால் எடுக்க முடியல. இங்கே பாருங்கள், இப்போ வருது. இதான் வந்து அதை ட்ரிப்பர். அது இப்போ இதை ஆன் பண்ணும்போது இது வந்து சுவிட்சு தனியாக வச்சுருக்காங்க, மாடுலர் சுவிட்ச் வச்சுருந்தாங்க. இப்போ அந்த சுவிட்சை ஆன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ட்ரிப் ஆகுது அப்படின்னு தான் கம்ப்ளைண்ட்டு. இங்கே பாருங்கள், ஆன் பண்ண உடனே ட்ரிப் ஆகுது கம்ப்ளைண்ட்டு. இப்போ ஆன் பண்ணுற பாருங்கள், அங்கே பாருங்கள், ஆன் பண்ண உடனே ட்ரிப் ஆகுது பிரேக்கரு. ஆன் பண்ண உடனே ட்ரிப் ஆகுதுன்னா ஏதோ ஷார்ட் இருக்குதுன்னு தான் அர்த்தம் லைனில். அது இன்டோராக இருக்கலாம், அவுட்டோராக இருக்கலாம். ஆனால் அவுட்டோரை கழட்டி விட்டுட்டு இன்டோரை மட்டும் ரன் பண்ணோம்னா எந்த ஒரு இதுவும் இல்லை. இன்டோர் ஓடுது, எரர் காட்டுது, கம்யூனிகேஷன் எரர் காட்டுது. அதனால் இன்டோர் நல்லா இருக்குன்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். இப்போ அவுட்டோரில் தான் எரர். இங்கே பாருங்கள், அவுட்டோர் பிசிபியில் பாருங்கள் எப்படி ஷார்ட்டாக எரிஞ்சிருக்குன்னு. எப்படி எரிஞ்சிருக்குன்னு பார்த்தீங்க. இங்கே பாருங்கள், இது என்ன ஆயிருக்குன்னா, ஆக்சுவலாக உள்ளே வந்து எலியோ அணிலோ அங்கே ஒருத்தவங்க யாரோ வந்து கூடு கட்டியிருக்காங்க. கூடு கட்டிட்டு அவங்களோட அந்த எச்சோன்னு சொல்லுவோம், யூரின், அந்த மாதிரி ஏதோ ஒன்று போய் அது ஷார்ட் ஆகி தான் இந்த மாதிரி ஆகிட்டுருக்கு ஃபுல்லாக அந்த இடம். அது மெயின் பவர் செக்ஷன், மெயின் பவர் லைன் அது. இங்கே பாருங்கள், எமர்ஜென்சிக்காக வந்து சால்ட்ரிங் ஆகி நம்ம ஒயர் கரண்ட்டில் போட முடியாது. அதுக்காக எப்போவுமே நான் இந்த மாதிரி எமர்ஜென்சி சால்ட்ரிங்காக இந்த மாதிரி பண்ணுவேன். யாருக்காவது இது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சில பேர் யூஸ் பண்ணும்போது சால்ட்ரிங் இல்லை அப்படிங்கும்போது இந்த மாதிரி நீங்கள் இது பண்ணி கூட வெல்டிங் இது கன்னை வச்சு கூட நீங்கள் லோ ஃப்ளேமை வச்சு நீங்கள் அதை சால்ட்ரிங் பண்ணிக்கலாம், ஹீட் பண்ணி. இது எமர்ஜென்சிக்கு இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் கரண்ட் இல்லாத இடத்துல. பாருங்கள், அவுட்டோர் நம்ம எடுத்துகிட்டு போய் எல்லாத்தையும் பண்ண முடியாது. அதுக்காக நான் ப்ளேஸ்லேயே வச்சு பண்ணுறதுனால இந்த மாதிரி நான் பண்ணுறேன். ஆக்சுவலாக அந்த இடத்துல வந்து அந்த லைன் ஃபில்டர் வந்து இதாகிட்டு இருக்குது, எரிஞ்சு போயிட்டுருக்கு. அது கீழே உள்ள சர்க்யூட்லாம் எரிஞ்சு போயிட்டுருக்கு. லைன் ஃபில்டர்கிட்ட மெயின் லைன் ஃபில்டர் அது, அதில் தான் ரிலே வழியாக தான் மெயின் சப்ளைவே போகும். அதனால தான் ஆன் பண்ண உடனே உங்களுக்கு ட்ரிப் ஆகுது, சப்ளை வந்த உடனே லைன் ஃபில்டர். இங்கே பாருங்கள் எப்படி எரிஞ்சு போயிருக்குன்னு. ஆனால் அந்த லைன் ஃபில்டர் வந்து ஒன்றும் ஆகலை, காயில் பர்ன் ஆகலை. ஆக்சுவலாக கீழே இருக்க சர்க்யூட் எரிஞ்சு போய் அது கார்பன்லாம் ஒன்றாகி ஷார்ட் ஆகிட்டுருக்கு. அது கண்டினியூவாக அந்த இடத்துல ஈரம் இருந்துக்கிட்டே இருக்கிறதுனால உங்களுக்கு ஷார்ட் ஆகிட்டே இருக்குது. பாருங்கள், ரிலேவும் இது பார்த்தீங்கன்னா ரிலே வந்து ஓப்பன் டைப் ரிலே. அதனால் ஓப்பன் பண்ணி உள்ளே பாருங்கள், உள்ளே கான்டாக்ட் ஆகுதான்னு செக் பண்ணி பார்த்தேன். உள்ளே எதுவுமே பர்ன் ஆகலை. ரிலே நல்லாயிருக்கு. ரிலேயில் சின்ன பாக்ஸ் மாதிரி போட்டிருப்பாங்க, அதை நீங்கள் கழட்டி எடுத்திங்கன்னா அந்த ரிலே வந்து செக் பண்ண முடியும். பாருங்கள், ஃபுல்லாகவே எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டேன். அந்த சர்க்யூட் எல்லாத்தையும் திருப்பி பழைய மாதிரி எப்படி இருந்ததுன்னு பார்த்து அதே மாதிரி சர்க்யூட் லைன் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த லைன் ஃபில்டரை ஃபிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம ஆன் பண்ணி பார்க்கலாம். மற்றபடி எல்லாம் செக் பண்ணி பார்த்தேன். ரெக்டிஃபயர், பவர் செக்ஷன், எஸ்எம்பிஎஸ் எல்லாமே ஷார்ட் எல்லாமே நல்லாயிருக்கு. ஆன் பண்ணி பார்த்தா தான் தெரியும் அதுக்கப்புறம் எப்படி இருக்குது என்னங்கிறத பற்றி. ஃபஸ்ட் நம்ம இந்த சர்க்யூட்டு ப்ளஸ் அந்த லைன் ஃபில்டரு எல்லாத்தையும் சரி பண்ணிக்கலாம். இதை வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டேன், இதையும் கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள், க்ளீன் பண்ணிவிட்டு எல்லாம் ஆன் ஆகுதான்னு பார்த்தேன். கரெக்டாக இருக்குது. திருப்பி எல்லாமே சால்ட்ரிங் பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள், லைன் ஃபில்டரு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு எல்லாம் பக்காவாக க்ளீன் பண்ணி எல்லாத்தையும் மறுபடியும் சால்ட்ரிங் பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள், எந்த இடத்துலையும் ஷார்ட் இல்லாத அளவுக்கு சேமாக செக் பண்ணிட்டு இது பண்ணுங்கள். மறுபடியும் எல்லாத்தையுமே ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். இதில் கழட்டி மாட்டுறதா ரொம்ப கஷ்டம். அந்த வீடியோ நான் உங்களுக்கு காட்டலை. அது கொஞ்சம் கழட்டி மாட்டும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக எல்லா பின்ஸும் உடையாமல், எல்லா இது சென்சார்ஸும் நிறையா இருக்கும், எல்லாத்தையும் இது பண்ணாமல் கொஞ்சம் பொறுமையாக கழட்டி மாட்டுங்க, கரெக்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், இன்டோர் டு அவுட்டோர் ஒயரு, சப்ளை ஒயர் எல்லாமே கொடுத்தாச்சு.
பாருங்கள் ஓடிட்டுருக்கு, ஆன் ஆகிடுச்சு. அவுட்டோர் ஆன் ஆகிடுச்சு, ஓடுது ஃபுல்லாகவே. இப்போ ரெண்டும் ஃபேனும் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. கம்ப்ரஸரும் இப்போ ஸ்லோ ஸ்பீடில் ஸ்டார்ட் ஆகிருக்கு, ஓடிக்கிட்டு இருக்கு. இங்கே பாருங்கள் வெட்னஸ் சில்னஸும் வர ஆரம்பிக்குது. இங்கே பாருங்கள் ரிட்டர்ன்லேயும் ஓரளவுக்கு லைட்டாக இப்போ சில்னஸ் வர ஆரம்பிக்குது. பாருங்கள் கம்ப்ரஸர் நாய்ஸ் உங்களுக்கு கேட்கும்னு நினைக்கிறேன். அவுட்டோரில் ஒரு எல்இடி பவர் எல்இடி இருக்கும். அது ஆக்சுவலாக ஃபியூஸ் இதாகிடுச்சு, துருப்பிடிச்சி ரெஸ்ட் ஆகி கட் ஆகிருக்கு. அதனால தான் உங்களுக்கு அவுட்டோர் எல்இடி இப்போ நான் அது க்ளோ ஆகலை, எரியலை. பாருங்கள் ஒரு 10-15 நிமிஷம் கழித்து ஓடினதுக்கப்புறம் என்ன கண்டிஷனில் இருக்குன்னு காட்டுறேன். பாருங்கள் இங்கே பாருங்கள் ரிட்டன் டெம்பரேச்சர் பாருங்கள், ஃபுல்லாக நல்லா சில்லாக ஸ்வெட்டிங் வர ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள் ரிட்டன் லைன் ஃபுல்லாக ஸ்வெட்டிங் இருக்குது. மிச்சம் எல்லாமே நல்லாயிருக்கு. இங்கே பாருங்கள் ஸ்வெட்டிங் எப்படி இருக்குன்னு ரிட்டன் லைனில். பின்னாடி வந்து டேங்க் வச்சுருப்பாங்க, அந்த இது ஆயில் செப்பரேட்டர் டேங்க் ஒன்று வச்சுருப்பாங்க. அதுவும் ஃபுல்லாக ஸ்வெட்டிங்கில் தான் இருக்கும். பாருங்கள் ஃபேனு நல்லா ஓடுது, ஹீட்டும் வருது, நல்லா இருக்குது யூனிட்டு. ஆம்ஸ்லாம் செக் பண்ணியாச்சு, எல்லாமே கரெக்டாக எடுக்குது. இங்கே பாருங்கள் இதோடைய டீட்டெயில்ஸ் பாருங்கள். 3 ஃபேஸ் யூனிட் மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு, ஆனால் சிங்கிள் ஃபேஸ் யூனிட் தான். 240 வோல்ட்டு தான். பாருங்கள் 220 to 240 வோல்ட்டு போட்டிருக்கோம், 50 ஹெர்ட்ஸு. கீழே வந்து 14 கிலோவாட் கூலிங் கெப்பாசிட்டி, கரண்ட் ரேட்டிங் எல்லா ரேட்டிங்கும் போட்டிருக்கு. சூப்பர் கூல் மாடல் இது. மேட் இன் தாய்லாண்டுன்னு போட்டிருக்கு பாருங்கள், மேட் இன் தாய்லாண்ட் யூனிட் இது. ஃபேன் யூனிட்டு எவ்வளோ கம்ப்ரஸர் ஆம்ஸு, எல்லா ஆம்ஸு ஃபேன் மோட்டோட ஆம்ஸு எல்லாமே போட்டிருக்கு பாருங்கள். எல்ஆர்ஏ ஆர்எல்ஏ போட்டிருக்கு, எல்ஆர்ஏ போடலை. எல்ஆர்ஏ வேணும்னா நீங்கள் கம்ப்ரஸரில் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சேனல் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ எல்லோருக்கும் ப்ரொமோட் பண்ணி கொடுங்க. ரொம்ப தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் அவர் வீடியோஸ். மறக்காமல் சர்ப்ரைஸ் பண்ணுங்கள். தேங்க்யூ.